Dear children, good morning to all. Today we are going to see identify and rate the letters of alphabet J, K, L, M, N, O, P, Q, R. So, there is a jogger. What is the first? So, we are going to see some forest animals. The first one, jogger, J-A-G-U-A-R, jogger. Jogger is a sirthai puli. There is a jogger living in a forest. Okay, next, kangaroo. Kangaroo means gangaroo. Kangaroo hops along the path. Kangaroo hops along the path. There is a forest, living some animals in the forest. The first one, jogger. And the forest la jogger abdingira oru sirathai puli irukku. On the way, kangaroo hops along the path. And the paadhaila, and the anga iruka paadhaila, kangaroo abdingira oru gangaru tatti tatti taandi taandi poyitirukku. Okay, next. He passes a lion sleeping in the grass. What is grass? You know grass? Pull. Sleeping means thoongurudu. Okay, wow. A lion. L for lion. J for jogger. K for kangaroo. L for lion. He passes a lion sleeping in the grass. Here kangaroo is gangaroo. L for lion. Lion is lion na singam. Okay, you know. Adhaavadhu andha valiya lion kadandhu pogudhu edhu gangaroo. Okay, the lion vandhu purkal mela paduthu enna pannitu irukku, sleeping. The lion is sleeping in the grass. Okay, thoongitu irukku. The kangaroo enna pannudhu, adhai kadandhu poyitu irukku. Next, M for monkey. Next picture. See this, M for monkey. A monkey climbs a tree to see a nightingale. Monkey no kurangu illaya. A monkey climbs a tree to see a nightingale. Anga vandu or monkey vandu mara yerranga. Ungalukku theriyum andha picture la illaya, mara mera poranga poiterukanga. Andha paarenga, adha paathave ungalukku theriyum. Andha tree mela oru nightingale bird irukku. Okay, va. Adha paakkuradhu indha monkey. Next, O for owl. Owl na aandai. An owl looks at him. An owl looks at him. Indha edathila him abdingiradhu monkey. Okay, anga owl vandu yara paathukittu irukke, monkey paathukittu irukke. Maratha yerradha marathila monkey yerradha paathukittu irukke owl. An owl an owl looks at him. Okay, next. A parrot. P for parrot. Parrot means kili. And a quail. Quail na kaadai. Okay, A parrot and a quail dance on a branch. Oru kiliyum, oru kaadaiyum. Branch means kilai. Kilai le dance aadit irukku. A parrot and a quail dance on a branch. Next, a little rabbit runs into a hole. A little rabbit runs into a hole. Rabbit, you know rabbit? Muyal. Runs into a hole. Hole na oru bondu. Adodaya adu vaala koodiya place. Seriya andha hole ku enna pannit irukke rabbit? Oodit irukke. Okay. So this is a alphabet jungle. J, K, L, M, N, O, P, Q, R. Already in before classes we have to seen A to I. A to I we have to seen alphabet jungle A to I. In this lesson we have to see the alphabetic letters J to R. Okay, see this next page. What we learn? Let us write. Trace the letters J, K,
lemon OPQR. First line we see uppercase letters. Next line we see lowercase letters. Okay, write practice. We have to write the practice in four lines in your notebook. Okay, next, this is a small activities, let us sing and let us do exercise. Now we can read this. Okay, and see the next page. Next page, what we learn, let us practice. Here are some pictures. The first one, rabbit has a kite. Who flies a kite? Rabbit flies a kite. Rabbit has a kite. Okay, wow. Who flies a kite? Yaar anga kite parakka vidranga? Rabbit. So rabbit flies a kite. Next, who has a bat? Yaar kitta bat irukku? Dog has a bat. Dog kitta dhaan the bat irukku. Okay, already we learned the lesson. Okay, let us do together. What do you play with? Draw it. Enna neenga vilada poringa naanga draw pannanum. Many plays we like that. So ungalku enna vilada pidikudho adha vandha andha edathila draw pannidunga. Name your friend's toy. Unga friends kitta edhavadhu toy kudukringa vechirukinga appadina adha andha edathila type draw pannalam. My friend has a avanga enna vechirundanga abingiradha neenga adhula write pannanum. Okay, next, think zone. Circle the odd one. Here are some pictures. The first one, ball. Next, bat. Banana. Third one, shuttlecock bat. So the three pictures also same. Only one is other. So ball, bat, the shuttlecock bat is same things. The odd one is banana. So we have to circle the odd one, banana first. Then fish, peacock, starfish, yellow fish, and then some variety of fish. So which one is odd one? The fishes are same, and the other one is peacock. So we have to circle the peacock. Okay, see the next page. Next page, let us say we have to learn the sounds. Listen to the sound and repeat. I, S, B, D, L, C, H. Listen and say as in sun. Okay, so we have to read the practice of sounds. Many pictures are here. So the all the pictures name we have to say. I as in ink, B as in ball, bat, and D as in dog, dill, Z as in car, cap, L as in lemon, lion, H as in hut, kin. Okay, so we have to say this. See the next page. Next page, let us do word wall. So all the words are you read, practice. Read many times, you practice now. Then say aloud, this is a pen. This is a, sorry. Help the rabbit to reach the carrot. Follow the IP words. IP, IP, abdingra words la. And the rabbit vandu and the carrot ha. எடுக்கிறதுக்கு எப்படி போகும் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணணும், அந்த வேவை ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒன், ரேபிட் அங்கே இருக்குது. ஸோ அந்த ரேபிட் வந்து கேரட் எடுக்கிறதுக்கு எப்படி போகும், இப்போ நீங்கள் அதில் அந்த வேவை இது பண்ணணும். ஃபஸ்ட்டு நிப் மூலிமா ஷிப் வந்துட்டு, அப்புறம் லிப் அப்படியே வந்துட்டு, ஹிப் வழியாக இங்கே வந்துட்டு, அப்புறம் எப்படி போகுது அந்த ரேபிட்டு கிப் வந்துட்டு அப்படி இதில் உள்ளே போயிட்டு, அப்புறம் டிப் வந்துட்டு, அதுக்கப்புறம் எப்படி போகுது மேலே போயிட்டு, ஷிப் வந்துட்டு, அதுக்கப்புறம் இப்படி வந்து, சாரி எனக்கு சரியாக வரல, நீ கரெக்டாக அந்த ட்ரா பண்ணிக்க, இப்படி வந்து அந்த கேரட்டை கேட்ச் பண்ணிடுது அந்த ராபிட்.
Okay, so we can draw the correct way. Okay, see the next page, children. In this lesson, we are going to see a beautiful story. Okay, what is this? This is a magic face. See the pictures. Here are some variety of faces. You know what we see that? We have to see the some faces. You know? Okay, right. This is a very interesting story, kiddies. What is magic fish? Fish na ungalukku theriyum laya. The magic fish love sharing what he has with his friends. And the magic fish vandu avoda friends kitta nariya share pannikudu. Adha pathi dhaan indha lesson la nama paaka porom. Adha enna magic fish? Magic fish means mandira mean. Mandira mean enna pannum abdingiradha dhaan indha lesson la nama paaka porom. It is a very very interesting story. Okay, let us see the story. It is a big sea. Idhu enadhu periya kadal anga கடல் இருக்கா கடல்னா சி திஸ் இஸ் அ இட் இஸ் அ பிக் சி ஓகே ஒரு பெரிய கடல் இருக்கு அங்கே ஆல் த சி அனிமல்ஸ் ஆர் ஒயிட் அங்கே எல்லா அனிமல்ஸும் என்ன கலரில் இருக்குது ஒயிட் கலரில் இருக்குது ஓகே தெரியுதா உங்களுக்கு தேர் கம்ஸ் ஏ கலர்ஃபுல் ஃபிஷ் அங்கே ஒரு கலர்ஃபுல்லான ஃபிஷ் வருது என்ன கலர்ஃபுல்லான ஃபிஷ் வருது பாருங்கள் அங்கே கீழே கலர்ஃபுல்லான ஒரு ஃபிஷ் இருக்கா திஸ் இஸ் அ மேஜிக் ஃபிஷ் நான் டிக் பண்ணியிருக்கேன் இல்லையா அதுதான் மேஜிக் ஃபிஷ் இங்கே வந்து நிறைய ஒயிட் கலர் ஃபிஷ் இருக்குது அந்த சீல கடலில் அங்கே வந்து ஒரு மேஜிக் ஃபிஷ் வருது மேஜிக் ஃபிஷ்னா என்னது ஒரு மந்திர மீன் அது எப்படி இருக்குது பார்க்குறதுக்கு வெரி கலர்ஃபுல் வண்ணமயமாக இருக்குது பார்த்தீங்களா சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு அந்த கலர்ஃபுல் ஃபிஷ் அதுக்கிட்ட அது வருது அந்த சீக்கு ஓகேவா ஃபஸ்ட்டு அந்த சீக அந்த அந்த அனிமல்ஸ் வந்து அதாவது அந்த ஒயிட்டில் ஒயிட் கலரில் இருந்துச்சு இல்லையா அந்த சீ அனிமல்ஸ்லாம் அங்கே இருக்குது அந்த ஸ்டார் ஃபிஷ் வந்து நட்சத்திர மீன்கிட்ட போய் கேட்குது பாருங்கள் ஃபஸ்ட்டு யூ ஆர் வெரி கலர்ஃபுல் ஸ்டார் ஃபிஷ் ஃபஸ்ட் இருக்கு இல்லையா அதுதான் ஸ்டார் ஃபிஷ் நட்சத்திர மீன் ஓகேயா த ஸ்டார் ஃபிஷ் ஆஸ்க் த மேஜிக் ஃபிஷ் என்ன கேட்குது யூ ஆர் வெரி கலர்ஃபுல் ஹூ ஆர் யூ நீ பார்க்குறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக வண்ணமயமாக அழகாக இருக்க நீ யார் அப்படின்னு கேட்குது ஓகே அதுக்கு அந்த மேஜிக் ஃபிஷ் சேஸ் வாட் த மேஜிக் ஃபிஷ் சேஸ் ஐ ஆம் அ மேஜிக் ஃபிஷ் நான் தான் வந்து மந்திர மீன் நான் தான் வந்து மேஜிக் ஃபிஷ்ஷு அப்படின்னு சொல்லி சொல்லுது ஓகே அதுக்கு நெக்ஸ்ட்டு திஸ் இஸ் வாட் இஸ் திஸ் திஸ் இஸ் அ டால்ஃபின் நான் டெக் பண்ணியிருக்கேன் இல்லையா அந்த டால்ஃபின் கேட்குது கேன் வி பிகம் கலர்ஃபுல் லைக் யூ எங்களையும் நீ அந்த மாதிரி கலர்ஃபுல்லாக மாற்றுவியா அப்படின்னு கேட்குது நாங்கள் விரும்புகிற கலர் நீ கொடுப்பியா அப்படின்னு சொல்லிட்டு எது கேட்குது அந்த டால்ஃபின் கேட்குது அதுக்கு அந்த மேஜிக் ஃபிஷ் என்ன சொல்லுது ஷூர் ஐ கேன் மேக் யூ கலர்ஃபுல் ஷூர் கண்டிப்பாக நான் உங்களை கலர்ஃபுல்லாக மாற்றிடுவேன் நான் வந்து ஒரு மந்திர மீன் கேன் வி பிகம் ஏ கலர்ஃபுல் லைக் யூன்னு சொல்லிட்டு டால்ஃபின் கேட்குது ஷூர் ஐ கேன் மேக் ஏ கலர்ஃபுல் நான் உங்களை கலர்ஃபுல்லாக மாற்றிடுவேன் மாற்ற முடியும் அப்படின்னு இந்த டால்ஃபின் சொல்லுது ஓகேயா அதுதான் அங்கே சொல்லியிருக்காங்க அதை நல்லா ரீட் அவுட் பண்ணிக்கோங்க சி த நெக்ஸ்ட் பேஜ் சில்ட்ரன் நெக்ஸ்ட் பேஜில் என்ன சொல்லியிருக்காங்க வாட் கலர் டூ யூ வாண்ட் அந்த ஸ்டார் எல்லாருமே அவங்க கேட்குறாங்க இல்லையா இந்த ஒயிட் கலரில் இருக்க சி அனிமல்ஸ்க்கெலாம் கலர்ஃபுல்லாக மாறணும் அப்படின்னு ரொம்ப ஆசை ஸோ அதுக்காக தான் அந்த ஸ்டார் ஃபிஷ் அந்த மேஜிக் ஃபிஷ்கிட்ட கலர்ஃபுல்லாக மாற்ற சொல்லி கேட்டாங்க ஸ்டார் ஃபிஷ் என்ன கேட்குது டால்ஃபின் என்ன கேட்குது நீ உன்ன மாதிரியே அழகாக எங்களை மாற்ற முடியுமான்னு கேட்குது அதுக்கு அந்த மேஜிக் ஃபிஷ் என்ன சொல்லுது கண்டிப்பாக நான் உங்களை நீங்கள் கேட்குற மாதிரி கலர் மாற்றி தருவேன்னு சொல்லிடுது ஓகேயா ஃபஸ்ட்டு வந்து எது கேட்குது இந்த டால்ஃபின் பாருங்கள் இந்த ஸ்டார் ஃபிஷ் வந்து சாரி இந்த மேஜிக் ஃபிஷ் கேட்குது வாட் கலர் டூ யூ வாண்ட் உனக்கு என்ன கலர் வேணும்ன்ட்டு அதுக்கு அந்த டால்ஃபின் சொல்லுது த டால்ஃபின் வாண்ட்ஸ் ப்ளூ டால்ஃபின் என்ன கலர் விரும்புது ப்ளூ கலர் விரும்புது த மேஜிக் ஃபிஷ் ஷேர்ஸ் இட் மேஜிக் ஃபிஷ்ஷு ஷேர் பண்ணுது அந்த கலரை பாருங்கள் அந்த டால்ஃபின் அங்கே வந்து என்ன கலர் ஆகிடுச்சி ப்ளூ கலரில் ஆகிடுச்சா நமக்கு தெரியுது இல்லையா அந்த பிக்சரில்
அந்த ப்ளூ ஷூட்ஸ் யூ வெல், ப்ளூ உனக்கு ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லுது. ப்ளூ ஷூட்ஸ் யூ வெல், ப்ளூ உனக்கு ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லுது. அதுக்கு அந்த டால்ஃபின் சொல்லுது, தேங்க்யூ மேஜிக் ஃபேஸ், உனக்கு ரொம்ப நன்றி மேஜிக் ஃபிஷ்ன்னு சொல்லி அந்த டால்ஃபின் சொல்லுது. நமக்கு யாராச்சும் ஒருத்தர் ஏதாச்சும் கொடுத்தாங்கன்னா நம்ம என்ன சொல்லணும், தேங்க்யூ சொல்லணும். ஓகேவா? நெக்ஸ்ட் பிக்சர், வாட் டு யூ சி? இங்கே ஒரு க்ராப், நண்டு இருக்குது, தென் மேஜிக் விஸ் இருக்குது. அங்கே என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வாட் த க்ராப் ஆஸ்க் பண்ணது யார்கிட்ட? மேஜிக் விஸ் கிட்ட. த க்ராப் வாண்ட்ஸ் ரெட். க்ராப் நண்டு என்ன கலராக மாறணும் ஆசைப்படுது? ரெட் கலராக மாறணும் ஆசைப்படுது. த மேஜிக் விஷ் ஷேர் ஷேட். மேஜிக் விஷ் என்ன பண்ணுது? ரெட் கலரை ஷேர் பண்ணிடுது. அங்கே பாருங்கள் பிக்சரில் அந்த க்ராப் என்ன கலராக மாறிடுச்சு? ரெட்டாக மாறிடுச்சா? ஓகே, க்ராப் என்ன கலராக மாறிடுச்சு? ரெட்டாக மாறிடுச்சு. சரியா? ஐ பியூட்டிஃபுல் லைக் யூ, நான் ரொம்ப அழகாக இருக்குண்ணா அப்படின்னு கேட்குது இந்த க்ராப். எதுக்கிட்ட? மேஜிக் ஃபிஷ் கிட்ட. ஓகேயா? அதுக்கு மேஜிக் ஃபிஷ் சொல்லுது, எஸ் யூ ஆர் வெரி பியூட்டிஃபுல், ஆமாம் நீ ரொம்ப அழகாக இருக்க. ஓகே, உன்னை மாதிரி நீ தானே உன்னை, எஸ் யூ ஆர் லைக் பியூட்டிஃபுல் அப்படின்னு சொல்லு, நீ ரொம்ப அழகாக இருக்க அப்படின்னு சொல்லி. ஓகே ஓகே சில்ட்ரன், சி த நெக்ஸ்ட் பேஜ். நெக்ஸ்ட் பேஜில் பாருங்கள், சீஹார்ஸ் அங்கே வந்திருக்கு இல்லையா? தெரியும் உங்களுக்கு, சீஹார்ஸ்னால் கடல் குதிரை. அது என்ன கலர் வேணும்னு ஆசைப்படுதுன்னு பார்ப்போம். த சீஹார்ஸ் வாண்ட்ஸ் எல்லோ. சீஹார்ஸ் என்ன கலர் கேட்குது? என்ன கலர் விரும்புது? எல்லோ கலர். த மேஜிக் ஃபிஷ் கிவ்ஸ் ஷேர்ஸ் எல்லோ கலர். மேஜிக் ஃபிஷ் என்ன பண்ணுது? எல்லோ கலரை கொடுத்துருது. யூ ஆர் ஸோ ப்ரிட்டி, நீ ரொம்ப இறக்கம் உள்ளவன், எல்லாத்துக்கும் எல்லா கலரையும் கொடுக்குத. தேங்க்யூ ஸோ மச், ரொம்ப நன்றி உனக்கு அப்படின்னு சொல்லி சீஹார்ஸை அந்த மேஜிக் ஃபிஷ் கிட்ட சொல்லிடுது. ஓகேயா? சி த நெக்ஸ்ட் பிக்சர், த ஸ்டார் ஃபிஷ் வாண்ட்ஸ் க்ரீன். இந்த ஸ்டார் ஃபிஷ் என்ன கலருக்கு ஆசைப்படுது? க்ரீன் கலர். இங்கே இந்த இந்த வீடியோவில் நமக்கு வந்து ஆரஞ்சு கலர் மாதிரி கொடுத்துருக்கு, ஆனால் புக்கில் இருக்க பிக்சரில் க்ரீன் இருக்குது. சரியா? ஸோ இந்த இடத்துல வந்து என்ன கலர் வரணும்? க்ரீன் தான் வரணும். த ஸ்டார் ஃபிஷ் வாண்ட்ஸ் க்ரீன், த மேஜிக் ஃபிஷ் ஷேர்ஸ் இட். மேஜிக் ஃபிஷ் என்ன பண்ணுது? க்ரீன் கலரை ஷேர் பண்ணுது. ஓகேயா? க்ரீன் லுக்ஸ் குட் ஆன் யூ. அங்கே ரெட் லுக்ஸ் குட் ஆன் யூன்னு இருக்காங்க. நோ, க்ரீன், ஸ்டார் ஃபிஷ் வாண்ட்ஸ் க்ரீன் தான். ஓகேயா? ஸோ இந்த இடத்துல நீங்கள் இந்த இது வந்து க்ரீன் கலர். சரியா? க்ரீன் கலர் ஸ்டார் ஃபிஷ்ஷு. இந்த இடத்துல க்ரீன் புக்கில் அந்த மாதிரி தான் இருக்குது. க்ரீன் லுக்ஸ் குட் ஆன் யூ, க்ரீன் வந்து உனக்கு ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு அந்த மேஜிக் ஃபிஷ் சொல்லுது. யூ மேட் மீ ஸோ தேங்க்யூ, நீ தானே என்னை அந்த மாதிரி மாற்றின, உனக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்டார் ஃபிஷ் மேஜிக் ஃபிஷ் கிட்ட சொல்லுது. ஓகே, சி த நெக்ஸ்ட் பேஜ். நெக்ஸ்ட் பேஜில் பாருங்கள், ஆல் த அனிமல்ஸ் ஆர் கலர்ஃபுல் நவ். இப்போ எல்லா அனிமல்ஸுமே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. த சி இஸ் ஹாப்பி, அந்த கடலும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது. யூ லுக் வெரி கலர்ஃபுல், நீங்கள் பார்க்குறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த மேஜிக் ஃபிஷ் சொல்லுது. எல்லா அனிமல்ஸும் அந்த மேஜிக் ஃபிஷ்க்கு தேங்க்யூ சொல்கிறாங்க. அந்த சீயும் ரொம்ப ப்ளூ கலராக இருக்குது இல்லையா? ஆர் யூ ஹாப்பி, அந்த மேஜிக் ஃபிஷ் கேட்குது. ஆர் யூ ஹாப்பி, எல்லோரும் சந்தோஷமாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி அந்த மேஜிக் ஃபிஷ் கேட்குது. அதுக்கு எல்லோரும் சொல்கிறாங்க, எஸ் ஆர் யூ ஹாப்பின்னு கேட்குது. எஸ் வி ஆர் வெரி ஹாப்பி, ஆமாம் நாங்கள் எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஷேரிங் இஸ் கேரிங். ஷேரிங் தான் வந்து வந்து ரொம்ப ஷேரிங் பண்ணுற, ஷேரிங் இஸ் கேரிங். அதாவது நம்மக்கிட்ட இருக்கிறத நமக்கு நம்ம பிறருக்கு கொடுக்கறது தான் அது வந்து ஒரு கேரிங். அதுதான் நமக்கு நல்லது. இது வந்து ஒரு பேசிக் கான்செப்ட். ஓகேயா? ஸோ இந்த லெசனில் நீங்கள் நம்ம என்ன லேர்ன் பண்ணோம்? ஸோ ஃபீலிங் எக்ஸ்ப்ரெஸ், அதாவது இங்கே வந்து எல்லா அனிமல்ஸுமே அவங்களோட ஃபீலிங்ஸை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறாங்க. அந்த மேஜிக் ஃபிஷ்ஸும் அவங்க கேட்குற கலரை ஷேர் பண்ணிச்சு. ஓகேவா? வாட் டு வி லேர்ன்ட் இன் திஸ் ஸ்டோரி? ஸோ வி லேர்ன் த்ரீ ஃபேக்ட்ஸ், அதாவது மூணு உண்மையான விஷயங்களையும் நம்ம அங்கே லேர்ன் பண்ணிட்டோம். ஃபர்ஸ்ட் ஒன், வாட் ஆர் சி அனிமல்ஸ்? சி அனிமல்ஸ் என்னென்ன அனிமல்ஸ் இருக்குது? ஸ்டார் ஃபிஷ், டால்ஃபின், க்ராப் அண்ட் சீகார்ஸ். ஸோ நாலு கடல்வாழ் உயிரினங்கள் அங்கே வாழ்ந்துட்டுருக்கு அண்ட் தென் அப்படிங்கிறத நம்ம லேர்ன் பண்ணிக்கிட்டோம். அண்ட் தென் செகண்ட் ஒன், வாட் வி லேர்ன்?
வி லேர்ன்ட் அபவுட் த கலர்ஸ். வாட் ஆர் த கலர்ஸ்? அங்கே என்னென்ன கலர்ஸ் எல்லாரும் விரும்பப்பட்டாங்க? டால்ஃபின் வான்ஸ் ஏ ப்ளூ கலர், கிராப் வான்ஸ் ரெட்டு, அண்ட் சீஹார்ஸ் வான்ஸ் எல்லோ. சீஹார்ஸ்னா கடல் குதிரை. ஸ்டார் ஃபிஷ் வான்ஸ் க்ரீன். ஓகே, ஸோ இந்த பிகினிங் என்ன கலரில் சீ இருந்துச்சு? ஒயிட்டில். இந்த எண்டில் அங்கே எல்லாமே அவங்கவுங்களுக்கு பிடிச்ச கலரில் மாறிட்டாங்க. ஸோ ஆல்ரெடி வி லேர்ன் ஃபைவ் கலர்ஸ் ஃப்ரம் த ஸ்டோரி. நெக்ஸ்ட் வி லேர்ன் மெயின் தேங்க்யூ. என்ன நம்ம கற்றுக்கிட்டோம்? தேங்க்யூ. வி ஹாவ் டு சே தேங்க்யூ டு அதர்ஸ். நம்ம ஒருத்தருக்கு, நம்ம யாருக்காவது ஒருத்தர் ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னா நம்ம திரும்ப அவங்களுக்கு தேங்க்யூ சொல்லணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நெக்ஸ்ட் லாஸ்ட்டாக பேசிக் கான்செப்ட். பேசிக் கான்செப்ட் எப்படி அப்படின்னா என்னது? ஷேரிங் இஸ் கேரிங். நம்மக்கிட்ட இருக்கிறத பிறருக்கு கொடுத்து உதவுறது தான் வந்து ஷேரிங் இஸ் கேரிங் அப்படிங்கிறத நம்ம லேர்ன் பண்ணணும். ஓகே சில்ட்ரன், சி த நெக்ஸ்ட் பேஜ். நெக்ஸ்ட் பேஜில் லெட் அஸ் ஃபாலோ சர்க்கிள் எனி த்ரீ திங்ஸ் தட் யூ ஷேர் வித் யுவர் ஃப்ரெண்டு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நீங்கள் என்னென்ன திங்ஸ்லாம் ஷேர் பண்ணுவீங்க? ஹியர் ஆர் சம் பிக்சர்ஸ். ஸோ வாட் திங்ஸ் வி ஹாவ் டு ஷேர் யுவர் ஃப்ரெண்ட்ஸ்? ஃபார் எக்ஸாம்பிள், ஐ லவ் ஷேரிங் வித் மை டாய்ஸ் வித் யுவர் பிரதர் ஆர் சிஸ்டர். ஓகே, சம்திங் லைக் தட். ஃபர்ஸ்ட் யூ ஹாவ் டு ஷேர் ஃபர்ஸ்ட் ஒன் புக், தென் ஷார்ப்னர், அண்ட் தென் சம் பென்சில்ஸ். ஸோ வி ஹாவ் டு ஷேர் யுவர் ஃப்ரெண்ட்ஸ் இன் திஸ் திங் தீஸ் திங்ஸ். நெக்ஸ்ட்டு டாக் வித் யுவர் ஃப்ரெண்ட், டஸ் யுவர் ஃப்ரெண்ட் ஹாவ் தி சேம் லிஸ்ட்? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது ஸோ சம் திங்ஸ் ஷேர் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா ஹவு டு யூ ஃபீல், எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? ஷேர் கலர், எஸ் ஆர் நோ? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நீங்கள் வந்து ஷேர் பண்ணிப்பீங்களா இல்லையா? எஸ், எஸ்னா எஸ் ஸ்டிக் பண்ணிங்க. என்ன ஃபீல் ஆனீங்களோ அதுக்கு நீங்கள் கலர் பண்ணணும். ஹாப்பியாக இருந்தால் ஹாப்பி ஸ்மைலியில் கலர் பண்ணலாம். சப்போஸ் உங்களுக்கு பிடிக்கல, கொடுக்குறதுக்கு ஷேர் பண்ண பிடிக்கல அப்படின்னா சேட் ஸ்மைலியில் கலர் பண்ணிக்கலாம். ஓகேயா? நெக்ஸ்ட்டு சீ திஸ் பிக்சர். வாட் டு யூ சீ? த ராபிட் அண்டு த ராபிட்ஸ். When you get a gift, what will you say? நமக்கு யாராச்சும் ஹெல்ப் பண்ணாங்கன்னா நீங்கள் சாரி சொல்வீங்களா, தேங்க்யூ சொல்வீங்களா? ஸோ வி ஹாவ் டு புட் ஏ டிக் மார்க் இன் த செகண்ட் பாக்ஸ், தேங்க்யூ. ஸோ வி ஹாவ் டு புட் த செகண்ட் பாக்ஸ், தேங்க்யூ. நெக்ஸ்ட்டு வாட் யூ பிரேக் ஏ கிளாஸ், வாட் வில் யூ சே? சப்போஸ் யாராவது கிளாஸ் போட்டு உடச்சிட்டிங்க, பிரேக் ஆகிடுச்சு அப்படின்னா ஸோ வாட் வி சே? நம்ம என்ன சொல்லுவோம்? வி ஹாவ் டு சே சாரி. ஸோ வி ஹாவ் டு புட் த டிக் மார்க் இன் ஃபஸ்ட்டு பாக்ஸ், சாரி. ஓகே, நெக்ஸ்ட் லெட் அஸ் டூ த வேர்ட் வால். ஸோ ஹியர் ஆர் சம் வேர்ட்ஸ். ஸோ யூ ஆர் டு ரீட் ப்ராக்டிஸ், தென் சி த நெக்ஸ்ட் பேஜ். ஐ கேன் டு எக்ஸசைஸ், லிசன் டு த டீச்சர் அண்ட் சர்க்கிள் த கரெக்ட் பிக்சர். ஸோ வாட் ஐ சே? ஸோ யூ ஹாவ் டு சர்க்கிள் த பிக்சர்ஸ். நான் என்ன சொல்லணும், அந்த பிக்சர்ஸ்க்கு நீங்கள் சர்க்கிள் பண்ணணும். த ஃபஸ்ட் பிக்சர் இஸ் எ டாக், செகண்ட் ஒன் ராபிட், த ராபிட் ஃப்ளைங் எ கைட். நெக்ஸ்ட்டு திஸ் இஸ் ஒன் அனிமல். ஸோ வாட் இஸ் த கரெக்ட்? த ராபிட் இஸ் ஃப்ளையிங். ஸோ வி ஹாவ் டு சர்க்கிள் த செகண்ட் ஒன், த ராபிட் இஸ் ஃப்ளையிங். ஓகே, நெக்ஸ்ட்டு டிக் த கரெக்ட் கலர். ஹியர் ஆர் சம் சி அனிமல்ஸ். த ஃபர்ஸ்ட் ஒன் இஸ் டால்ஃபின். வாட் இஸ் த டால்ஃபின் கலர்? டால்ஃபின் இஸ் அ ப்ளூ கலர். த டால்ஃபின் வாண்ட்ஸ் ப்ளூ. வி ஹாவ் டு டிக் மார்க் இன் ஃபஸ்ட்டு பாக்ஸ், ப்ளூ. நெக்ஸ்ட்டு கிராப். வாட் இஸ் த கலர் ஆஃப் கிராப்? கிராப் இஸ் ரெட்டு. ஸோ சாரி, இங்கே ஆரஞ்சு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு புக்கில் இருக்கிறது ரெட்டு. ஸோ இந்த இடத்துல இந்த ஆரஞ்சு பதிலாக ரெட் எழுதிட்டு நீங்கள் வி ஹாவ் டு புட் த டிக் மார்க் இன் ரெட்டு. தென் ஸ்டார் ஃபிஷ். ஸ்டார் ஃபிஷ் இஸ் க்ரீன். இங்கே வந்து ப்ளூ ரெட்டுன்னு கொடுத்துருக்காங்க வீடியோவில். ஸோ க்ரீன் கலர் செகண்ட் ஒன். ஸோ வி ஹாவ் டு புட் த டிக் மார்க் இன் க்ரீன். நெக்ஸ்ட் ஒன் சீஹார்ஸ். சீஹார்ஸ் இஸ் கடல் குதிரை, யூ நோ. த ஃபர்ஸ்ட் ஒன் இஸ் எல்லோ ஆர் செகண்ட் ஒன் இஸ் ஒயிட்டு. கடல் குதிரை என்ன கலரில் இருந்துச்சு? எல்லோ கலரில் இருந்துச்சு இல்லையா? ஸோ வி ஹாவ் டு புட் த டிக் மார்க் இன்
yellows. This is the first box. Okay, next read aloud. This is a cat. A cat. A fat cat. Cat irundhuchi, adu or cat, adu fat cat, adu gunda irundhuchi. Next one, what is this? This is a tip. Tip na or pencil la or koor munai pin maari irukku illaya. So tip, a tip, pin tip. Koorana or tip adu. Next, write the first letter of the picture. Okay, which letter for the first letter in line? L. So we have to write the first letter of line picture L. We have to write the correct line. And what we see the next picture, this is a monkey. M for monkey. You put the letter in M in next picture. What we see the next picture, this is a parrot. So what is the first letter parrot? P. So we have to write the P in third line. What we see the fourth picture, this is a rabbit. Yes, this is a rabbit. So you have to write the first letter R. So you write the R in fourth box. Okay children, read all the exercise and write the exercise. இது வரைக்கும் நம்ம எல்லாத்தையுமே பார்த்துட்டோம். ஸோ எல்லா எக்ஸசைஸையும் கரெக்டாக ரைட் பண்ணிவிடுங்க. இங்கே இருக்க எல்லா வேர்ட்ஸையும் ரீட் தரவுலி ஆல் த வேர்ட்ஸ். ஓகே, தேங்க்யூ. வி வில் மீட் யூ நெக்ஸ்ட் கிளாஸ்.